हाय फ्रेंड्स, वेलकम टू वेदा क्रिएशंस चैनल। से यारों सब्सक्राइब पना मंदिंगना राइट हैंड साइड कॉर्नर ला सब्सक्राइब ना बटन रुको क्लिक पने कोंग आद पक्कत ले बेल आइकन रुको अरिंग क्लिक पने कोंग आद मारी पनीटिंग अब रीना ना एंडर वीडियोस पोर्टल उंग लोड नोटिफिकेशन पैनल्स ला बारा आरंभ चुरो निंग एंडर वीडियो मिस पना मा पाकर इधर को मिन्ना डी प्रीवियस वीडियो ला एंड एम्ब्रॉयडरी का ना बेसिक मटेरियल सोलिट पे ये प्री फ्रेम ला सेट पन्नों रा देल्ला में सोलिट पे इनके एम स्टिचेस कुलक पोगला अद कोंदु फ्रेम अड़तर के नाने क्लॉथ வச்சிருக்கு எப்படி ஃப்ரேம்ல ஃபிட் பண்ணனும் சொல்லிறேன் ஃப்ரேமை கழட்டி இறங்க மாதிரி 2 பீசஸா இருக்கும் கழட்டிட்டு இந்த மாதிரி ப்ளெயின் ரிங் வச்சிருக்கேன் ப்ளெயின் ரிங்க்கு மேல க்ளாத் வைக்கிறேன் க்ளாத் வச்சிட்டு ஸ்க்ரூ டைப் இருக்கு பாருங்க அந்த ரிங்க்க நான் மேல வைக்கிறேன் प्रीवियस வீடியோ மெட்டீரியல் என்னால தேவன் போட்டுருக்கேன் யாரும் பார்க்காம இருந்தீங்க அப்படினா அதோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல போறேன் நீங்க பார்த்து செக் பண்ணிக்கோங்க वन इतक ना टा मेतड में प्रीवियस वीडियो चलें पांग ना तुण टनर इस्ट पड़पर अब पाती कुली पाती ना उ मूँ स्टिचर फर्स्ट वो रन्नी स्टिचर अद्क ना वो नूल नूल कुछ कट पड़ी वजह आर नूल ना मिले सुनमारी वीडियो और मूल थ्रेड फर्स्ट स्टार्टिंग मत एंक नम्बर तिक्नस्मो अंदर तिक्नस्ट स्टार्ट पड़ी फर्स्ट मूणु थ्रेड इत रे थ्रेड मूँ थ्रेड इंट मूँ थ्रेड इंट मू पिछड़े पिछड़ी नड़े कई इतनी अब उड्ड वो ईसिया व्रिज सिकल सर इप्ली रिमूव पड़ी एड़को मूँ थ्रेड मटे पड़पा ना नीडल पोतकेंटे पोतटी अब रे रेडा वो नूल चिना पाको रेसा असा नूल पड़ी नाटें उ कई सुंदर सारी आलकाटी वरल इप्ली कटोरा पिछड़ी सुटी विटी अब सुटी विटी अब पिछड़ी इतनी नाटर सर और नूल पेसा इन नूल चिन्हता फर्स्ट स्टार्टिंग फर्स्ट और अन्य स्टिच पड़पर अद्कूँ उ नीडल अड़ेलें कल कीलो मेल वर ऊसी वर्द कुछ गेप को मैन सैन पटमारी की कुकें तुरंत अदे अल्व की गेप को मेल एड़को स्टार्टिंग गेप को एंड फुला गेप ना तुरपोल की कुकें गेप को तुरपोल मेल एड़कें इधर मेतड इतना कुछ टाइम कंस्यूमिंग उठेड़क इत वो स्टार्टिंग नहीं प्राक्टिस पड़ेदा इप्ली कुछ तल कुटे नीडल कीड़ पाती अब की वो की वर्पी इलें इतक तुर पिछड़को मेल नीडल कुत्ती कई मेल वं नीडल पिछड़ी एंज तल कुें इत फर्स्ट मेतड अदा कुत्ती अतर मॉडल चलते ईसिया नहीं प्राक्टी पड़द इप्ली कुतेंगे अब नीडल कीड़े कुछ तल मेल इोल और टू स्टिचस् तुरी कुत्े तुरंत मेल एड़क्रेदा इत पाती अब अट्ट टाइम रे स्टिचस् नम्बर इटम कमी आना मार सीकर मुड़चर इोल इत फिल पड़ी मुड़कों गेप वो ना कवनको मेल गेप कीपे अलव उन्नसा फर्स्ट प्राक्टी पड़ेवे अभी पढ़गिटी अब चिं पिंगा पड़ा चलिकी अब अभी पढ़गिटा अर आरमचर इत वो डिसेन स्टिचस् फिलिंग पड़ला फ्लवर फुल फिल पड़नों अब प्लेन कुर्ती फुल डिसेन रोम फिल पड़ा नार्मला फिल पड़ा पोचा इत डिसेन यूस पड़ी के रिंग स्टिच इतना पिना तिरपी नाट पड़े उंगोड क्लात अंत क्लात कुछ तुणी ए ऊसी वो वर्द तुणी नूले एटेट पड़ें और टू टू थ्री टाइम्स रोटेट पड़े नोट पड़ें वन
டூ த்ரீ டைம்ஸ் ரொட்டேட் பண்ணிவிட்டேன். இப்போ ஊசியை வெளியில் எடுக்கிறேன். அவ்வளோதான் நாட்டிங். ஓகேவா, இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது பண்ணுறதுக்கு திரும்பி அதே போல் ஒரு பெரிய நூல் இருக்கும்ல அதை நாட் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்த ஸ்டிச்சஸ் போகலாம். டவுட் இருந்துச்சுன்னா ஸ்டிச்சஸில் ஏதாவது இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் சொல்லித்தரேன். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ திரும்பி அடுத்தது பேக் ஸ்டிச்சு. இது அவுட்லைன் ஃபுல்லாக போடுறதுக்கு ஃபில் பண்ணலாம். நெக்கோட அவுட்லைனில் இல்லை நெக்கு ஓரத்தில் இல்லாட்டி ஏதாவது ஒரு பூ டிசைன் போட்டிருக்கீங்கன்னா அந்த டிசைன் போடலாம். அப்போ போட போகிற ஸ்டிச்சஸ்ஸு ஃபஸ்ட்டு ஸ்டிச்சஸ் மட்டும் ரன்னிங் ஸ்டிச்சஸ் முன்னாடி போட்டிங்க பாருங்கள், அந்த மாடலில் போட்டு வெளியில் எடுத்துருங்க. நான் எடுக்கிறேன் வெளியில் போட்டுட்டு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மட்டும் அப்படி இருக்கும். அடுத்தது என்ன பண்ணணும்னா இங்கே குத்திருக்கோம் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டிச்சோட ஓட்டை அதில் குத்தணும். குத்தி கீழே எடுங்க, திரும்பி கொஞ்சம் தள்ளி மேலே எடுக்கணும். தெரியுதா, கொஞ்சம் கேப் கொடுத்து எடுத்துருக்கேன். திரும்பி இதுக்கு முன்னாடி ஸ்டிச்சஸில் இருக்கும் அதோ அதே ஓட்டையில் குத்தணும். கரெக்டாக நீங்கள் அதே ஓட்டையில் குத்துனீங்கன்னா துணியோட கேப்பு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இது போல் இந்த பேட்டர்ன் ஃபுல்லாக இப்படி கீழே குத்தி குத்தி எடுக்கிறது ஒரு மாடலு, ரன்னிங்காகவும் எடுக்கலாம். அது எப்படின்றது இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி எடுத்துருக்கேன். இந்த முன்னாடி இருக்க ஓட்டையில் குத்தி கொஞ்சம் நவுத்தி எடுக்கணும். அவ்வளோதான். ஆனால் எடுக்கும்போது கவனிச்சுக்கோங்க, கொஞ்சம் பெருசாக எடுத்துடாதீங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பெருசாக எடுத்துருவீங்க இடத்த விட்டு, அது மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. தெரியுதா, பேக் ஸ்டிச்சு ஒன்றோட ஒன்று ஜாயின் பண்ணியிருக்கோம். ரன்னிங் ஸ்டிச் வந்து இடம் விட்டு விட்டு விடும். பேக்குன்றப்ப கண்டினியூஸாக வரும். பின்னோக்கு பார்வையாக குத்தி முன்னோக்கு பார்வையாக போக வேண்டும். அதே போல் லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக குத்தி எடுங்க. ஒன்று பெருசும் ஒன்று சின்னதுமாக இருக்கக்கூடாது. பாருங்க, நான் இங்கே சின்னதாக குத்திருக்கேன், இங்கே இவ்வளோ பெரிய கேப் கொடுத்துருக்கேன். அப்படிலாம் எடுக்கக்கூடாது சரிங்களா. அப்படி தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஊசியிலேருந்து நூலை எடுத்துட்டு வெளியில் எடுக்கணும். இல்லை அப்படின்னா அந்த ஓட்டை உள்ளுக்கே எடுத்துட்டு திரும்பி நீங்கள் எடுத்துக்கலாம். இது போல் இந்த லைன் ஃபுல்லாக போடணும். நான் போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்றது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் முடிச்சுட்டேன். இது எப்படி நாட் போடணுன்றது சொல்கிறேன், பின்னாடி திருப்பிக்கிறேன். இங்கே வந்து துணியிலேருந்து எடுத்து போட்டு இங்கே ஏற்கனவே நூல் இருக்குது. அந்த நூல் உள்ளே போட்டு எடுக்கிறேன். ஊசியை ஒரு ரிங் போல் வருது, தெரியுதா. இந்த ரிங் உள்ளுக்கு கீழேருந்து மேலே விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நாட். திரும்பி அதே போல் நூறுவாட்டி சொல்கிறேன், நூல் இருக்குது. இந்த நூல் உள்ளுக்கு நூலில் மட்டும் எடுங்க, கீழே இருக்க துணியில் எடுக்க வேண்டாம். ஊசியை விட்டு எடுக்கிறேன். ஒரு ரிங் மாதிரி ஒன்று வருது. அந்த ரிங் உள்ளுக்கு கீழேருந்து உள்ளே போட்டு மேலே எடுத்தீங்க அப்படின்னா நாட்டு விழுந்துடும் சரிங்க. இதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு ஆஸ் யூஷுவல் வேறு கலர் நூல் எடுத்துக்கிறேன். நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நூல் கோர்த்து எடுத்துக்கிட்டேன், நாட்டும் போட்டுட்டேன். இப்போ வயலட் கலர் நூல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா அடியிலேருந்து திரும்பி அதே போல் தான் குத்தி எடுக்கிறேன். இதுக்கு அடுத்த ஸ்டிச்சஸ் வந்துட்டோம். ஃபஸ்ட் என்ன பண்ணியிருக்கோம், ரன்னிங் ஸ்டிச்சு, அடுத்தது பேக் ஸ்டிச் போட்டிருக்கோம். அடுத்தது இப்போ செயின் ஸ்டிச் போட போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஊசியிலேருந்து நூலை கோர்த்துட்டு கீழேருந்து மேலே எடுத்துருங்க. இப்படி வைக்கும்போதே இப்படி வளைவாக வைங்க. உங்களோட லெஃப்டோட தம் ஃபிங்கரால் கட்டவரலால் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ எங்கே குத்திருக்கீங்க அதே ஓட்டையில் குத்தி கொஞ்சம் மேலே தள்ளி எடுங்க. தெரியுதா, குத்துன ஓட்டையிலே குத்திருக்கேன், கொஞ்சம் தள்ளி எடுத்திருக்கேன். நூல் வந்து ஊசிக்கு அடியில் வரணும். இதுக்கு பேர் செயின் போல் வரும். உன்னோட ஒன்று செயின் வந்து ஒட்டின மாதிரி, தெரியுதா உங்களுக்கு செயின். இப்போ அதே போல் அடுத்தது போகிறேன் பாருங்கள். இப்படி நூலை பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிக்கல் வராது, எதுவும் மறக்க மாட்டீங்க. இப்போ இந்த செயின் உள்ளுக்கே ஃபஸ்ட்டு செயின் போட்டிருக்கோம் பாருங்கள், அது உள்ளுக்கே குத்துங்க. குத்திட்டு திரும்பி கொஞ்சம் தள்ளி எடுங்க. தள்ளி எடுத்துட்டு இந்த நூல் வந்து இப்படி வளைவாக வச்சுருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக எடுத்துடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி ஊசி கட்டியில் நூல் போட்டுக்கிட்டே இருக்கணும். இது உங்களுக்கு டைம் கன்சியூம் ஆகும். ஸ்டார்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா ஒன்று அப்படியே பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் ஆனதுக்கப்புறம் அப்படின்றது சொல்கிறேன் நான் டெக்னிக்ஸு. இப்போ செகண்ட் செயின் இருக்குது, செகண்ட் செயின் உள்ளுக்கு போட்டு தேர்ட் செயின், ஒரு செயின் உள்ளுக்கு லிங்க் ஒரு செயின் வருது. இந்த மாதிரி கர்வாகவே வச்சுருக்கேன். உங்களோட என்னோடய இடது பக்கம் கட்டவர்களால் பிடிச்சிருக்கேன். அப்படியே ஊசி எடுத்தேன் அப்படின்னா ரிங் டைப் வந்துடும். தெரியுதா உங்களுக்கு ரிங் டைப் வருது.
அதே போல் திரும்பி லெஃப்டால் பிடிச்சிக்கிறேன். தேர்டு செயின் உங்களுக்கு குத்தி, இப்போ நான் ஃபோர்த்து செயின் போட போகிறேன். இந்த ஒரு செயின் ஸ்டிச்சை மட்டுமே வச்சு ஹோல் டிசைனையும் நீங்கள் டிசைன் பண்ணலாம். இதுவுமே நீங்கள் டபுள் லைன் கொடுத்துட்டு பார்டரில் கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். இது எவ்வளோ குட்டியாக போடுறீங்களோ அவ்வளோ குட்டியாக போட்டிங்கன்னா அதோடய ஃபினிஷிங் கொஞ்சம் லுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். நான் ஜஸ்ட் பேசிக் சொல்லித்தரேன் உங்களுக்கு. நீங்கள் எதாவது டவுட்ஸ் இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு க்ளியர் பண்ணி கொடுக்குறேன். தெரியுதா உங்களுக்கு செயின்? ரிங் மாதிரி வரும், அந்த ரிங் வந்த உடனே இப்படி வரும் உங்களுக்கு. இது போல் ஃபுல்லாக போட்டு முடிக்கணும் லைனை. நான் ஏற்கனவே போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பேட்டர்னில் போட்டு நான் ஒரு லைனில் சொல்லித்தரேன். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு லைனில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு டிசைன் வரைங்க, அதில் வரைஞ்சி போட்டு பாருங்கள். வருதா, கர்வ் டைப்லலாம் எனக்கு வருதான்றது செக் பண்ணுங்கள். நம்ம ஸ்ட்ரைட் லைனில் போடும்போது வந்துடும். அப்போ நீங்கள் சுடிதாரில் மோத்திஃப் ஏதாவது போடுறீங்க அப்படின்னா, இல்லை சாரீ ஒர்க் பண்ணுறீங்க மோத்திஃப்லாம் எடுக்கிறீங்க, இல்லை பெரிய டிசைனே ஏதோ ஒன்று போடுறீங்க அப்படின்னா, கர்வ் டைப்பில் வரும்போது உங்களுக்கு அதெல்லாம் கரெக்டாக வரணும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. டிசைன் இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் உங்களுக்கு தெரியும். நான் ஜஸ்ட்டு லைனில் சொல்லி கொடுக்குறேன். உங்களுக்கு இன்னும் ப்ரீஃபாக கிளாஸஸ் வேணும் அப்படின்னா என்னை டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் தனியாக கிளாஸஸும் நான் எடுத்துட்டுருக்கேன் உங்களுக்கு. நான் திருச்சியில் இருக்கிறேன், திருச்சியிலேருந்து தான் எடுத்துட்டுருக்கேன் உங்களுக்கு கிளாஸஸ்ஸு. நான் நிறைய கிளாஸஸ் எடுக்கிறேன், ஆரி ஒர்க் எடுக்கிறேன், ஹேண்ட் எம்ப்ராய்டரி எடுக்கிறேன், பெயிண்டிங் கிளாஸஸ்லாம் எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். இது போல் நீங்கள் போட்டு முடிக்கணும். நான் போட்ட பிக்சர் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி மூணு ஸ்டிச்சை சொல்லி கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு உள்ள ரன்னிங் ஸ்டிச்சு தான் இது. நான் ஒரு டிசைனில் போட்டிருக்கேன் பாருங்கள், தெரியுதா? அடுத்தது பேக் ஸ்டிச் சொல்லி கொடுத்தேன், அதோடது தான் இது. பார்த்திங்கன்னா எவ்வளோ குட்டி குட்டியாக போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் போடுற ஃபினிஷிங்கில் தான் இருக்குது. இதெல்லாம் நான் ஆல்பத்துக்காண்டி பிஃபோர் 15 இயர்ஸ் பேக் போட்டது. இதெல்லாம் இது செயின் ஸ்டிச் பாருங்கள். நான் ஒரு நாலு நூல் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நான் மூணு நூல் வச்சு சொல்லி கொடுத்துருக்கேன்ல, இதே நாலு நூல் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ மொத்தமாக இருக்குது, அழகாக செயின் முத்து முத்தாக தெரியுது பாருங்கள். இந்த போல் ஃபினிஷிங் பண்ணணும் நீங்கள், சரிங்களா? இன்றைக்கி நான் மூணு ஸ்டிச்சஸ் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க, நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நான் ப்ரீவியஸ் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அதோட வீடியோஸ் எல்லாம் கிளாஸ் பெயிண்டிங் பெயிண்டிங் பற்றி போட்டிருக்கேன், நிறையா ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் பற்றி போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் போடுறேன், நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ கைஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.